ஹாய் பப்ஜி டிடிஎஃப் 2 நாளாக வீடியோ வந்திருக்காது. உடம்புக்கே சரியில்லைங்க. அந்த சீர்பர்க் போயிட்டு இருந்ததும் அதே சிட்டினால ஒன்றும் செட் ஆகலை. நம்ம ஊர் தாங்க. என் ஆளை பார்க்கறதுக்கு போகிறேன். என் ஆளை பார்த்து என்னமோ ரொம்ப வருஷம் பார்க்காத மாதிரி இருக்குதுங்க. என்னடா எப்போ வந்தாலும் இவங்க வீடு பூட்டியே இருக்குது. ஊருக்கு போய்க்கிறாங்களா இல்லை ஊரை விட்டே போயிட்டாங்களா? சரி, அங்கே ஒரு பெரியவர் வராரு. அந்த பெரியவர்கிட்ட கேட்கலாம் இவங்க எங்கே போயிட்டாங்கன்னு. யாரு அந்த பூமரையா? அந்த பூமரையை கேட்கலாம். டேய், அவரை கூப்பிட்றா. எப்போ பெரியவரே இங்கே வாப்பா. தம்பி என்ன கூப்பிட்ட? அண்ணா இந்த வீட்டுக்காரர் எங்கண்ணா போயிட்டாங்க? தம்பி அது வீட்டுக்காரு ஊருக்கு போய்க்கிறாங்க. என்ன ஏதாவது பிரச்சனையா இல்லை? பிரச்சனை ஒன்றுலாம் இங்கே பேருக்கு ஒரு கொரியர் வந்துக்குது, அதை கொடுத்துட்டு போகலான்னு தான். சரி குருவா தம்பி, நான் கூட கொடுத்துட்றேன். இல்லைண்ணா விடுண்ணா, வேண்டாண்ணா, நாங்களே ஊற்றுறோம். அவங்க கையெழுத்து போடுண்ணா. சரி ஓகேடா தம்பி, நான் போயிட்டு வரேன். காய்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.